சென்னையில் மழை தொடரப்போகுதாம். சென்னை ரெயின்ஸ் விளக்கம். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டே வாங்க. இலங்கை கடற்கரையில் இருந்த சுழற்சி விரைவில் மங்கிவிடும் நிலையில் இருக்கிறதுனால கிழக்கு திசையில் காற்றில் இருக்கும் ஈரப்பதம் பார்த்திங்கன்னா தற்காலிகமாக குறையும்னு சென்னை ரெயின்ஸ் ட்விட்டர் பக்கத்தில் கூறப்பட்டிருக்கு. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கு. இதனால் சென்னை உள்பட தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் மழை பெய்த வண்ணமே இருக்குது. தென்கிழக்கு அப்புறம் அதை ஒட்டிய மத்திய வங்கக்கடல நிலவுற காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இன்னைக்கு காலையில் 5:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா மேற்கு மற்றும் அதை ஒட்டிய தெற்கு வங்காள விரிகுடாவில் அமைந்திருக்கு. இதுக்கப்புறம் அடுத்த 6 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில இருந்து நகர்ந்து மேற்கு மத்திய வங்கக்கடல காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் இது வடமேற்கு திசையில நகர்ந்து 16ஆம் தேதி வரை ஆந்திர கடற்கரையில மேற்கு மத்திய வங்கக்கடல்ல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும்னு சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது வடகிழக்கு திசையில திரும்பி நவம்பர் 17ஆம் தேதி ஒடிசா கடற்கரையில வடமேற்கு வங்கக்கடலை அடையும்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், கேரளா ஆகிய இடங்கள்ல நவம்பர் 16ஆம் தேதி கனமழை பெய்யக்கூடும்னு இந்திய வானிலை ஆய்வு மையத்துல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. டெல்டா மாவட்டங்களில் நேற்று முதலே கனமழை வெடித்துள்ளது. இதனால பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில சென்னையில நேற்றைய தினம் காலை முதலே மழை பெய்த வண்ணம் இருக்கு. நேற்று இரவு வரைக்கும் விடிய மழை பெய்தது. இதனால சென்னையில பள்ளிகளுக்கு மட்டுமே விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில சென்னையில் மழையின் தீவிரம் எப்படி இருக்கும் என்பது குறித்து சென்னை ரெயின்ஸ் ட்விட்டர் பக்கத்துல கூறப்பட்டிருக்கு. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகள் உட்பட தமிழக கடலோர பகுதிகளில் மழையின் அளவு குறையும்னு தெரிவிச்சிருக்காங்க. ஏனென்றால் வங்கக்கடல்ல உள்ள காற்றழுத்த தாழ்வு நிலையானது பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுது. கடந்த 48 மணி நேரமா இலங்கை கடற்கரையை சுற்றி இருந்த வளிமண்டல சுழற்சியால மழை பெய்திருக்கு. தற்போது அந்த சுழற்சி விரைவில் மறைய போகுது. இதனால கிழக்கு திசையிலிருந்து வீசும் காற்றின் ஈரப்பதமும் குறையும். அதே வேளையில அடுத்த சில நாட்களுக்கு கேரளா, தென் தமிழகத்துல மிதமானது முதல் கனமான மழை பெய்யக்கூடும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய்.